நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞகந்தல் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோந்தல் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டாய் எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமல பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய்ச் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றர். அதாவது திருவண்ணாமலையில் இறைவன் ஜோதி பிளம்பாக இருந்து அது தீபமாக நாம இப்ப வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வழிபாடு அந்த ஒளி அந்த இருளை மட்டும் போக்குவதற்கல்ல, நமது இதயத்தில் இருக்கின்ற இருளையும் போக்க வல்லது. இப்ப பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மட்டும்தான் நாம தீபம் பார்த்தா புண்ணியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மட்டும்தான் நினைத்தாலே புண்ணியம். அப்படி இருக்கிறதுனால நீங்க நம்ம எந்த இடத்துல தீபம்ட்டு நாம் பாக்கிறோமோ அந்த இடத்தெல்லாம் திருவண்ணாமலையார நினைங்க. அந்த திருவண்ணாமலையார நினைக்கும் போது உங்களுக்கு மன அமைதியும் பெறும், புண்ணியமும் பெறும். பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே போராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்
தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் கிடப்ப ஆற்றேன்யும் ஐய ஹரனேவோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து மலையாருக்கு தென் திருவண்ணாமலையாருக்கு தென் திருவண்ணாமலையாருக்கு தென் திருவண்ணாமலையாருக்கு தென் திருவண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு துண்டு சுடைய ஜோதி கண்டாய் துள்ளமற் கூடாமணிதான் கண்டாய் காந்தற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார்க்கு ஆற்றல் எரியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவனாய் இவான் கண்டாய் மெய் நெறி கண்டாய் விரதமெல்லாம் ஆண்ட மனத்தான் மனத்தான் கண்டாய் மறை காட்டு அண்ணாமலையாருக்கு மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலையார் ஆலயத்திலே தரிசனத்திற்காக வந்து இருக்கின்ற அனைத்து அன்பர் பெருமக்களினுடைய திருவடிகளையும் வணங்கி தங்களுடைய கவனத்திற்கு ஒரு அறிவிப்பை கொண்டு வருகிறேன். என்னவென்றால், நாளை நமது தென் திரு அண்ணாமலையார் ஆலயத்திலே கார்த்திகை தீப திருவிழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. காலை 4:30 மணி அளவிலே நமது ஆலயத்திலே பரணி தீபத்தோடு மதியம் சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்களோடு மாலை சரியாக 6 மணி அளவிலே நமது பொன்சொரி மலை உச்சியிலே
கார்த்திகை தீப திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மகா தீபம் பொன் சொறி மேடையில் ஏற்றப்பட்டு மாலை 6:30 மணி அளவிலே பௌர்ணமி கிரிவல பெருவிழா நடைபெற இருக்கிறது. ஆகவே அன்பர் பெருமக்களும் அடியார் பெருமக்களும் தங்களுடைய குடும்பத்தோடும் உற்றார் உறவினரோடும் கார்த்திகை தீபத்திலே கலந்து கொண்டு எல்லாம் அல்ல அம்மையப்பரினுடைய அருளை பெறுமாறு தென் திரு அண்ணாமலை சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பாக அன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி.